வணக்கம். நான் ஷோ பால்சன் பிசி பாரம் பால்சன் மிஸ்டர் Earphones. வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நம்ம சூர்யானந்த், மமிதா பைஜு மேம் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் படம் பார்த்துட்டேன். நான் ஒரு ரிவ்யூஸில் தான் வந்திருக்கேன். பார்த்துலாம். லைட்டிங்கு சவுண்டெலாம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா மால்லேருந்து ஷூட் பண்ணிருக்கேன். பிகாஸ் நெக்ஸ்ட் மகுடம் படம் போகிறேன். ஸோ அதனால் டக்குன்னு ஷூட் பண்ணிருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். பட் ஹேவிங் செட் தட், கதை களத்துக்கு போயிடலாம். ஷூட்டிங்கில் ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்டான நம்ம சஞ்சய் விஸ்வநாத் என்கிற நம்ம சூர்யானந்த் பிஸ்னஸ்லேயும் பயங்கர சாலிடாக பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். ஆனால் மனுஷன் வந்துட்டு கல்யாணம் மட்டும் பண்ணிக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு பயங்கர பிடிவாதமாக இருக்கார். அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அது என்னன்னு சொன்னால் ஸ்பாயிலர் ஆகிடும். ஸோ அதை நான் சொல்ல விரும்பல. ஸோ கல்யாணம் மட்டும் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பையன் இருக்கும்போது அம்மாவுக்கு ஒரு கவலை இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி கவலைப்படுற அம்மாவாக தான் நம்ம ராதிகா மேம் இருக்காங்க. ஃபுல்லாக கல்யாணம் பண்ணி மாட்டிக்கிறான், என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் தான் மமிதா பைஜு மேம் அண்ட் அந்த குட்டி பாப்பா அவங்க லைஃப்பில் வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. அண்ட் அவங்க ரெண்டு பேர் சூர்யானோட லைஃப்பில் வந்தக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் மீதி கதை. சரிங்களா? ஸோ திஸ் இஸ் விஸ்வநாத் அண்ட் சன்ஸோட கதைக்களம். நவ் கம்மிங் டு படத்தோட பாசிட்டிவ்ஸ். ரொம்ப நாளாக வெட்டு குத்து கொலை ரத்த பீச்சல் டமால் டுமில்னு சொல்லிட்டு ஆக்ஷனாக பார்த்துட்டு இருந்த பீப்புளுக்கு ஒரு வெரி வெரி ஃபீல் குட் ரிலாக்ஸிங் ஃபிலிம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. பிகாஸ் இப்போ எல்லாமே வந்துட்டு ரொம்ப விறுவிறுன்னு கதை இருக்கணும், ஏதோ வச்சு வெட்டு குத்துருக்கணும், ஆக்ஷன் இருக்கணும், இல்லை ஸ்க்ரீன் பிளே பரபரன்னு இருக்கணும் அப்படிங்கிற ஆட்களுக்கு இது செட் ஆகுமான்னு தெரில. பட் எனக்கு பர்சனலி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கு வந்துட்டு ஃபீல் குட் ஃபிலிம்ஸ் பிடிக்கும். அந்த வகையில் நான் பர்சனலாக இந்த படம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஃபன்னு, ரிலாக்ஸிங்காக, ஒரு அழகான விஷயங்கள், இமோஷ்னலான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. எஸ்பெஷலி சூர்யா அண்ணன் வந்துட்டு ஒரு இன்டர்வியூக்கு போவாப்படி அந்த இடத்துல ஜார்ஜ் மரியன் சார் கூட ஒரு சீன் நடக்கும். அந்த இடம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஹோட்டலில் ஒரு ஃபைட் ஆகும், அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் அந்த ஒரு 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 பத்திரத்தை வாங்கி கிழிச்சு போடுற அந்த சீன் ஆகட்டும், எக்ஸெட்ரான்னு சொல்லிட்டே போகலாம். அங்கே சாலிடான இமோஷனலான சீன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் ஒரு அழகான ஃபீல் குட் ஃபிலிம். ஸோ அந்த வகையில் எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்கிறது ஒன்று. ரெண்டாவது பர்ஃபார்மன்ஸ். சூர்யானந்த் ஹேஸ் ஆப்சல்யூட்லி கில்ட் இட். மனுஷன் சூப்பராக இருக்கார், பார்க்குறதுக்கு செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நடித்ததும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. அதான் சொன்ன மாதிரி சிரிக்க வைக்கிற இடத்துல ஆகட்டும், கோவப்படுற இடத்துல ஆகட்டும், ரொம்ப ரொம்ப அழகாக அவரோட ரோலை கேரி அவுட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஐ பர்சனலி ரியலி என்ஜாய்ட் திஸ் பர்ஃபார்மன்ஸ். எஸ்பெஷலி ஒரு இடத்துல அழுவார் மனுஷன். ஓய்யோ, அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. எவ்ரிவேர் ஹி வாஸ் ஜஸ்ட் லுக்கிங் ஆப்சல்யூட்லி ஸ்டன்னிங். சொன்ன மாதிரி அது ஒரு பக்கம். அதை தாண்டி பர்ஃபார்மன்ஸு பின்னிட்டாப்ல மனுஷன். ஸோ சூர்யானா ஹஸ் ஆப்சல்யூட்லி கில்ட் இட். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அப்படியே அந்த சஞ்சய் ராமசாமி வைப்ஸும் இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து ஒரு ப்ராப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் விஷயமும் சூர்யா கிட்ட பார்த்தேன்னு சொல்கிறேன் ஒன்று. ரெண்டாவது மமிதா பைஜு மேம். லெட் மீ டெல் யூ திஸ். ஓகே, எனக்கு வந்துட்டு உண்மையிலேயே இப்போ ஓப்பனாக சொல்லிடுறேன். எனக்கு ஒரு ஆக்ட்ரஸ் ரொம்ப பிடிக்கும் முன்னாடி. சரிங்களா? ஆனால் அவங்கள ரீசெண்ட் டைம்ஸில் பல வருஷமாகவே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்கள பயங்கரமாக ஞாபகப்படுத்துகிறாங்க இவங்க. ஸோ எனக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. மமிதா பைஜு மேம் ஆஸ் அ பர்ஃபார்மர் இட் செல்ஃப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. பட் இந்த படத்தில் எனக்கு சீரியஸ்லி ஷீ ரிமைண்டட் மீ ஆஃப் ஒன் ஆஃப் மை ஆல் டைம் ஃபேவரட் ஆக்ட்ரஸஸ் அசின் மேம். சரிங்களா? கம்பேர் பண்ணல, பட் அந்த ஒரு க்யூட்னஸ்ஸு, ஒரு வைப்பு, ஒரு எனர்ஜி, அசின் மேம் கிட்ட ஒரு பயங்கரமான எனர்ஜி இருக்கும், ஒரு க்யூட்னஸ் இருக்கும், பப்ளினஸ் இருக்கும், அந்த க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இருக்கும், ஒரு சீக்கினஸ் இருக்கும். எல்லாமே வந்து எனக்கு இவங்களை பார்த்தோன்னா அவங்கள ஞாபகப்படுத்துனாங்க. ஸோ ஐ ஜஸ்ட் ஃபெல் இன் லவ் வித் ஹர் பர்ஃபார்மன்ஸ். ஷீ இஸ் அ ஸ்டன்னிங் பர்ஃபார்மர். ரொம்ப அழகாக நடிக்கிறாங்க. ஒவ்வொரு படத்துலையும் எனக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. ஷீ இஸ் பிகம் மை ரீசெண்ட் ஃபேவரட் மமிதா பைஜு மேம். ஸோ எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் இன் திஸ் ஃபிலிம் as well. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ரிமைண்டிங் மீ ஆஃப் மை ஃபேவரட் அசின் மேம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அண்ட் ஐ விஷ் அசின் மேம் கம்ஸ் பேக் as well. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒட்டுக்கா நடிச்ச இருக்கும் சொல்லி பார்க்குறதுக்கு நான் செம கியூரியஸாக இருக்குது. ஸோ யா, கீப்பிங் தட் aside, ஐ லவ்ட் ஹர் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரானரி. அதை தாண்டி ராதிகா மேம் ஆகட்டும், அப்புறம் மாம்ஸ் இப்படி சொல்லிட்டு ஒருத்தர் கேரக்டர் வச்சுருப்பா, அப்படி மாப்பின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஆகட்டும், மற்ற அவங்க நம்ம சூர்யா அண்ணன் வீட்டில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேராகட்டும், எல்லாருமே, ரவீனா டண்டன் மேம் அண்ட் மெனி பீப்புள். நான் ஏதாவது மிஸ் பண்ணுறேன் என்ன தெரியல. ஜார்ஜ் மரியன் சார் சொன்ன மாதிரி ஒரே ஒரு சின்ன ரோல் தான் வருவார், மனுஷன் பின்னிட்டாப்பில். நாசர் சார் எக்ஸெட்ரா மெனி பீப்புள் சூப்பராக நினச்சிருக்காங்க. பவானி ஸ்ரீ அவர்கள், ஆல் பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் தென் மியூசிக், ஜிவி பிரகாஷ் அண்ணன் படத்துக்கு தேவையான விஷயம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ஐ ரியலி என்ஜாய்ட் இஸ் மியூசிக் as well அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதை தாண்டி கேமரா ஒர்க்கு, ஆக்ஷனு எல்லாமே இங்கே ஓவராலாக வெரி ஃபீல் குட் ஃபிலிம். எனக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரிலாக்ஸ்டாக நிம்மதியாக ஒரு படம் நீங்கள் பார்க்கணும், ஃபேமிலியோடு பார்க்கணும்னா தாராளமாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அண்டு இதையும் வந்து ஏதோ சூர்யா எனக்கு சொல்லணுங்கிறக்காக சில பேர் நோட்டு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஜாலியாக வந்து ஃபேமிலி ஃபிலிம், அழகான படம், வந்து பார்த்து தியேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு பார்த்தது நன்றி. திஸ் இஸ் மை ரிவ்யூ ஆன் விஸ்வநாத் அண்ட் சன்ஸ். உங்கள் தாட்ஸ் என்னங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறேன். அண்ட் அந்த வீடெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஐயோ சாமி, அந்த வீடு சூர்யானா வீடெலாம் எக்ஸ்ட்ராடரியாக இருந்துச்சு. ஐ மீன் பியூட்டிஃபுல் ஹவுஸ். ஓகே, லெட் மீ நோ அபௌட் தட். இது வந்து ஒரு மாதிரி எனக்கு ஆதங்கமாக இருந்துச்சு பார்க்கும்போது. அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தட்ஸ் வெரி மச் இட். ஓகே, லவ் த ஃபிலிம். அழகான படம், தாராளமாக தேட்டரில் பார்க்கலாம். திஸ் இஸ் மை ரிவ்யூ. ஓகே, உங்கள் தாட்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். டேக் கேர். பை.